ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன். சடனாக பார்த்தீங்கன்னா செம்ம மண்ணு காற்று, ஜீரோ விசிபிலிட்டி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 20 மீட்டர் அளவுக்கு தான் தெரியுது. ஓகேங்களா, சேஃப்டியாக போயிடணும்னு சொல்லிட்டு பார்த்து போயிட்டுருக்கிறேன். ஓகேங்களா, ஆக்சுவலாக நான் ஒரு மீட்டிங் போயிட்டு வந்திருந்தேன். அந்த மீட்டிங்லேருந்து தெரிஞ்சிருந்தால் ஆஃபீஸுக்கு வீட்டுக்கு போயிட்டுருப்பேன். அப்போ எனக்கு தெரியாது, அந்த வேலையில் தான் தெரியும் ஆஃபீஸில் 3 மணிக்கு போக சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கேருந்து ஆஃபீஸுக்கு வந்துட்டு ஆஃபீஸ்லேருந்து திருப்பி இங்கே வீட்டுக்கு வரேன்னா ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, முஷ்கில். ஆக்சுவலாக ரோடு தெரிஞ்சால் ஓட்டிடலாம், ட்ரெஸ் இருந்தாலும் ட்ரெஸ்ஸு தெரியலையா, டிராஃபிக்காக வேறு இருக்குதா, என்ன பண்ணுறது.